ஹலோ மக்களே, சற்று முன் வெளிவந்த ஒரு முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து கனமழை நேற்று நள்ளிரவுலேருந்து இங்கே தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஒரு 4 மாவட்டங்கள்கிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு. அந்த மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே சென்னை அறிவித்தாங்க, அதுக்கப்புறம் திருவள்ளூர் அறிவித்தாங்க, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இரண்டும் சேர்த்து அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 மாவட்டம் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. நம்மளை எதிரொலி சென்னை, திருவள்ளூர் மற்றும் மாவட்டங்களை தொடர்ந்து மேலும் 2 மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்த அந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டது. மற்ற மாவட்டங்கள் தொடர்ந்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பு அந்த மாவட்ட ஆட்சியர் வரக்கூடிய நேரங்களில் அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்தெந்த மாவட்டங்கள் அறிவிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வடதமிழக மாவட்டங்களில் மற்றும் மழை தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. அடுத்து எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மழை நீடிக்கும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அதுக்கு எந்தெந்த மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுமுறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.